போல் அறிகிறது. துபாய்க்கு வந்து துபாயில் இன்றைக்கு தான் மழையானது ரொம்ப ஹெட்டாக இருந்துச்சு இந்த காலையில் தான். அன்றைக்கு செம்ம சூழல் இப்போ ஒரு ஒரு 5 minutes 6 minutesக்குள்ளே தான் இந்த மழை செம்மையாக இருக்கு பாருங்கள். இந்த ரோட்டில் தண்ணியெல்லாம் போகுது. ரொம்ப கூலான காற்று வேறு லெவல். guys, எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. பிகாஸ் அப்படி மழை பெய்யுது. சரி ஹாய். காற்று மழை வேறு லெவல். உண்மையிலே அப்படி இருக்கு துபாய். ஒரு இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறேன். அப்படியே சரி நான் ஒரு இடத்துல பெய்த்துக்கல இல்லாமல் அப்படி மழை பெய்யுது. நான் ரூமில் இருந்து வெளியே வந்தேன். நான் கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி அதில் இடையில அப்படி நின்றுட்டு மழையை ரசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் மட்டும் இல்லை, எல்லாருமே மழையை ரசிக்கிறாங்க. எப்போவுமே மழை பெய்யறல தானே. இப்படி எப்போவாச்சும் பெய்கிற நேரத்தில் மழையை கண்டுக்கிட்டா தான். எல்லாருமே வீடியோ எடுத்து எல்லாருமே மழையை ரசித்த வண்ணமாகவே இருக்காங்க. இங்கே அவ்வளோ ஒரு ஒரு ரேராக கிடைக்கிற ஒரு விஷயம்னா துபாயில், அதாவது மிடில் ஈஸ்டில் வந்து மழை பெய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறது. ஸோ கைஸ், உங்களுக்கு காட்டணுன்றதுக்காண்டி மழையை பார்க்காம இப்படி வாரேன். ரோட்லெல்லாம் செம்மையாக தண்ணி நிற்கிது. ஏன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அடிக்கடி மழை பெய்யறல தானே, அதால் அந்த அவ்வளோவான வடிகால் அமைப்புகள்லாம் இல்லை, குறைவு. ஸோ அதால் ரோட்லையெல்லாம் கொஞ்சம் மழை பெய்ஞ்சாலும் தண்ணி வந்துடும். துபாய் ஸ்ட்ரீட் வியூ கைஸ் பாருங்கள். மழை பெஞ்சிட்ருக்கு. எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. துபாயில் மழை பெய்யறதுன்றது ஒரு புதினமான விஷயம் தானே. காலையில் வந்து சரியான ஒரு சூடு, டெம்பரேச்சர் பதிவாக இருந்துச்சு 44 45ன்னு சொல்லி. ஸோ இப்போ ஒரு 3 மணி மாதிரி அந்த சொச்சத்துள்ளுக்கு வந்து சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு திடீர்னு சடன்லி. ஸோ பாருங்கள் கைஸ், நல்ல ஒரு மூமெண்ட் இது. நான் நினைக்கிறேன் துபாயில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த சான்ஸ் எப்பவும் கிடைக்கிறதில்ல போல இருக்கு மழை பெய்யறதை பார்க்குறது. ஸோ துபாயில் உள்ள ஆட்களுக்கு மட்டுமன்றி மற்ற ஏனைய இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாருக்கும் காட்டு முகமாக தான் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன் கைஸ். ஸோ கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபைடாக கிடைக்கும். ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் கைஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.